The Tall Elephant 2024 பிளானரோட ஃபிளிப் த்ரூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முந்தின வீடியோல ஜர்னலோட ஃபிளிப் த்ரூ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி அன்பாக்சிங் ஆல்சோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்கேஸ் நீங்க அந்த வீடியோஸ் பார்க்கலன்னா அதோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வந்து போய் பாருங்க. அண்ட் ஹே கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு another video of Keep Going. This is Benny and let's get started. இதுதான் 2024 பிளானர். நீங்கள் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா 2024 பிளானர்னு கோல்ட் ஃபாயிலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்கில் வந்து மேட் இன் இந்தியா த டால் எலிஃபென்ட் அண்ட் அவங்களோட பிராண்ட் லோகோ கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு மாதிரி பில்டிங்ஸ் வித் இந்த கலர் தீமில் தான் இந்த ஃபுல் பிளானருமே இருக்கும். இதுவுமே வந்து ஜேர்னல் மாதிரி இந்த பில்டிங்ஸ்க்கு மட்டும் ஒரு மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஐ ஹோப் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அண்ட் தென் ஓப்பன் பண்ணா இந்த வேவி எஃபெக்ட் பேஜ். ஸோ இது வந்து ஜேர்னலையும் கொஞ்சம் சிமிலரா தான் இருந்துச்சு. பட் அந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பெருசா எனக்கு பிடிச்சது இல்லை. பட் இன் கேஸ் யூ லவ் இட், லெட் மீ நோ. அண்ட் தென் the Tall Elephant 2024 பிளானர்னு கொடுத்துருக்காங்க. The next page you can give your name and then personal information. எல்லாமே ரொம்ப பேசிக். ஓகே, பிளானர் வந்து மோர் ஆஃப் ஒர்க் ரிலேட்டட்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக இயர்லி வியூ இந்த மாதிரி மந்த் பை மந்தாக கொடுத்துருக்காங்க வித் த டேட்ஸ். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து எதனா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து இதில் நோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த ஃபுல் லிட்டில் பிளாக் பாக்ஸ் வாங்காமல் இந்த பிளானர் மட்டும் நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கலாம். ஸோ நீங்கள் இதை மட்டும்தான் பர்சனலுக்கும் ப்ரொஃபஷனலுக்கும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் தென் டில் டிசம்பர் இந்த இயர்லி வியூ இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் விஷன் போர்டு இருக்கு. ஸோ ஜஸ்ட் 2 blank pages. இன்கேஸ் இது வந்து உங்க பிளானர் ப்ரொஃபஷனலா மட்டும்னா ஸோ உங்க ப்ரொஃபஷனுக்கு ரிலேட்டடான விஷன் போர்ட் ஸ்டிக்கர்ஸ் பிக்சர்ஸ் நீங்க ஒட்டிக்கலாம். இல்ல நான் வந்து பர்சனலுக்கும் இதுதானா ரெண்டையுமே நீங்க வந்து வேணா இது டிஃப்ரெண்டா நீங்களே லைன் போட்டு ஸ்பிளிட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இட் டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் விஷ். அண்ட் தென் அச்சீவ்மெண்ட்ஸ், ஆஸ்பிரேஷன்ஸ். ஸோ இது எப்பயாவது வந்தா நீங்க வந்து நோட் பண்ணிக்கலாம். அண்ட் தென் ஸ்மார்ட் கோல்ஸ். ஓகே, கோல்ஸ் வந்து சும்மா ஏனோ தானும் செட் பண்ணாம ப்ராப்பரா அந்த மெத்தட்ஸ் படி நீங்க செட் பண்றதுக்கு 2 மெத்தட்ஸ் கொடுத்துருக்காங்க. எதர் ஸ்மார்ட் இல்லைன்னா ஓகே, அது ரெண்டுமே 2 மெத்தட்ஸ் ஆஃப் கோல் செட்டிங். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த 2 பேஜ்ல கோல் செட் பண்ணிக்கலாம். அண்ட் தென் 2 பேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் லேர்னிங்ஸ். ஸ்கில்ஸ் வந்து அப்ஸ்கில்லிங்னா நீங்க வந்து புதுசா ஏதாவது ஒரு ஸ்கில் நீங்க வந்து கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து நீங்க கொடுத்துக்கலாம். இல்ல நீங்க ஆல்ரெடி கத்துக்கிட்டோன்னு இப்போ டச் இல்லாம நீங்க மறந்துருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு திரும்ப அதை வந்து ரிவைஸ் பண்ணணும்னா ரீஸ்கில் எது எது வேணுமோ அதெல்லாம் நீங்க வந்து இதில் நோட் டவுன் பண்ணிக்கலாம். Similarly, learning ku what you want to learn, what you want to unlearn and what you want to relearn. அதுக்காக 3 split கொடுத்திருக்காங்க. And the next page is any projects that you work on, you can write it here. And then there is annual tracker similar to the journal. But in case you want to do some task or activities on a monthly basis, அதை நீங்க வந்து இதுல நோட் பண்ணி எல்லா மந்த்தும் நீங்க பண்ணிருக்கீங்களான்னு ட்ராக் பண்ண இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Similarly, if you have something daily basis, அதுக்காக you have this annual tracker by days. Again, up to 4 activities or if it's your personalக்கும் நீங்க இதான் யூஸ் பண்றீங்கன்னா 4 habitsக்காகவும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பை டேஸ் இருக்கு. அண்ட் the next page is a blank page and then month ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி ஓவரால் த்ரூ அவுட் த இயர் எப்போ வேணா நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அண்ட் தென் ஜான் இதோட ஆர்ட் ஒர்க் தீமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. அண்ட் தென் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எவ்ரி மந்த் ஹேஸ் திஸ் லே அவுட். இதுல வந்து அந்த மந்தோட கேலண்டர் கொடுத்துருக்காங்க, மோட்டிவேஷனல் கோட். அண்ட் தென் நீங்க பாத்தீங்கன்னா இட்ஸ் லைக் டேஸ் 1st இருந்து 31st வரை கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா டைம் பிளாக்கிங். நீங்க வந்து பை டைம் நீங்க எதுனா இம்பார்ட்டன்ட் டாஸ்க் முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா லைக் இந்த டைம் டு இந்த டைம் நான் வந்து ஐ ஹாவ் டு டூ மை எக்ஸசைஸ், இந்த டைம் டு இந்த டைம் ஐ ஹாவ் டு கோ ஃபார் அ வாக், அந்த மாதிரி உங்களுக்கு இல்ல உங்க ஒர்க்ல கூட இந்த டைமுக்குள்ள நான் வந்து இந்த ரிப்போர்ட் அமைச்சிடணும் அந்த மாதிரி பட்டதால நீங்க டைம் இதுல நோட் பண்ணிட்டு இட் கேன் பி கஸ்டமைசபிள். அதுக்காக தான் அவங்க வந்து அதை ஃபில் பண்ணாம கொடுத்துருக்காங்க, விச் இஸ் குட். பிகாஸ் எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டைம் பிளாக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கும். நீங்க அதுக்கேற்ற மாதிரி இந்த பேஜை யூஸ் பண்ணி இது வந்து ஒரு மந்த்லி ஸ்ப்ரெட் தான். அண்ட் தென் டெய்லி ஸ்ப்ரெட் அது வந்து பை வீக் கொடுத்துருக்காங்க. லைக் எவ்ரி வீக்குக்கு வீக் நம்பர் வரும். அண்ட் தென் வீக்லி ப்ரையாரிட்டி, டு டூஸ் அண்ட் நோட் ஃபார் திஸ் வீக். ஸோ வீக் இங்க வரும். மண்டேஸ் எப்பயுமே இந்த ஸ்பேஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகும். டியூஸ்டே, வெனஸ்டே, தென் தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே அதான் நெக்ஸ்ட் பேஜ்ல இருக்கும். தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. அகைன் இது முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வீக் 2 ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வீக்ல என்ன இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வீக்லி ப்ரையாரிட்டிஸ் எதனா இருந்தா வீக்குக்கே நீங்க தேவைப்பட்டது இதுல எழுதிக்கலாம். இல்லைன்னா டெய்லி யூ கேன் ரைட் டு டூஸ் ஹியர். அதுக்காக ஒரு செக் பாக்ஸ் கொடுத்து டு டூஸ் கொடுத்துருக்காங்க. பிளஸ் கீழே இஃப் யூ வாண்ட் எனி அடிஷனல் நோட்ஸ் அண்ட் நீங்க வந்து தண்ணி ட்ராக் பண்றது இந்த மாதிரி எதனா லைக் ஹவு மெனி கப்ஸ் ஆஃப் வாட்டர் யூ வாண்ட் டு ட்ரிங்க் அதெல்லாம் நீங்க வந்து ட்ராக் பண்ண இங்க 3 திங்ஸ் நீங்க ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து த்ரூ அவுட் த பிளானர் இருக்கிற டெய்லி வியூவே. ஸோ இட்ஸ் மோர் ஆஃப் டாஸ்க் வந்து நீங்க செக் பண்றது, இது நான் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு அது நம்ம பண்றோமா இல்லையான்றத ட்ராக் பண்றதா இந்த ஃபுல் பிளானருமே.
இஃப் யூ சி வந்து டெய்லி இந்த மாதிரி கலர் ஃபாண்ட் கொடுத்துருப்பாங்க. வீக் எண்டிங் சண்டேஸ் மட்டும் ஒரு மாதிரி பிளாங்கா கொடுத்துருப்பாங்க. ஐ திங்க் ஜஸ்ட் டு டினோட் தட் த வீக் இஸ் எண்டிங் ஹியர் அண்ட் அடுத்த பேஜ்ல த நெக்ஸ்ட் வீக் வில் ஸ்டார்ட். அதுக்காக தான் அந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து கண்டினியூஸாவே இருக்கும். அண்ட் இன்கேஸ் இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஜான் வந்து உங்களுக்கு மண்டே ஸ்டார்ட் ஆனனால யூ கெட்டிங் லைக் எப்பயுமே மண்டே இதுல தான் வரும். பட் இன்கேஸ் ஜான் வந்து டியூஸ்டே ஸ்டார்ட் ஆச்சுன்னா யூ வில் ஹாவ் அ கிரிட் ஸ்பேஸ். இந்த நோட்ஸ்ன்றத ஃபுல்லா இங்க கொடுத்துருவாங்க ஃபார் யூ டு யூட்டிலைஸ். பிகாஸ் இந்த லே அவுட்டை வந்து அவங்க சேஞ்சே பண்ணல த்ரூ அவுட் த பிளானர். ஸோ அப்கமிங் மந்த்ஸ்ல நான் காமிக்கிறேன். அண்ட் தென் மூவிங் ஆன், this is every day. You can see it's the same. And once the month ends எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன். So 31st month is ending here. Next page வந்து finance tracking கொடுத்திருக்காங்க. So in case you don't buy the journal, I think this will be really helpful. நீங்க வந்து உங்களுடைய ஃபினான்சஸ் எல்லாமே வந்து இந்த பிளேஸ்ல ட்ராக் பண்ணிக்கலாம். அண்ட் தென் ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டி ட்ராக்கர் சிமிலர் டு ஹேபிட் ட்ராக்கர். அகைன் நீங்க வந்து ஜேர்னல் வாங்கலைன்னா இது ஒரு ஹேபிட் ட்ராக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஆக்டிவிட்டி எனி ஆக்டிவிட்டிஸ் நீங்க இதை வந்து எழுதிட்டு கீழே வந்து டிக் பண்ணி அந்த ஃபுல் மந்த்துக்கு நீங்க ட்ராக் பண்ற ஒரு பேஜா இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பிளானருங்கிறனால அவங்க ஆக்டிவிட்டி ட்ராக்கர்னு கொடுத்துருக்காங்க. இஃப் இட்ஸ் ஜேர்னல் அது வந்து ஹேபிட் ட்ராக்கரா கொடுத்துருப்பாங்க. அண்ட் தென் தேர் இஸ் அ blank பேஜ் அண்ட் யூ கோ டு ஃபெப். ஸோ இதே தான் வந்து த்ரூ அவுட் சேம் லேஅவுட் ஃபார் ஆல் த மந்த்ஸ். யூ கேன் சி இது எல்லாமே வந்து ஃபெப் ஓடது. அகைன் மார்ச் எவ்ரி மந்த்துக்கு ஒரு ஆர்ட் ஒர்க் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. அண்ட் இட்ஸ் த சேம். நான் சொன்ன மாதிரி திஸ் மந்த் ஸ்டார்ட்ஸ் ஆன் அ ஃப்ரைடே. ஓகேங்களா, நான் சொன்னேன் இதுல Thursday, Friday, Saturday, Sunday அண்ட் நெக்ஸ்ட் அடுத்த வீக்கோட கவுண்ட் தான் வந்து இங்க ஸ்டார்ட் ஆகும். வீக் 10. ஸோ இது வீக் 9ஓட கண்டினியூவேஷன். அதனால இந்த இடத்த வந்து ஒரு blank ஸ்பேஸ். ஸோ சிமிலர்லி எல்லா மந்த்துக்குமே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜூலை ஸ்டார்ட்ஸ் ஆன் அ மண்டே, ஸோ இட்ஸ் ஃபைன். அண்ட் தென் ஆகஸ்ட் ஸ்டார்ட்ஸ் ஆன் அ Thursday, அதுவும் ஃபைன் பிகாஸ் இந்த லே அவுட்ல எந்த டிஃபரன்ஸுமே வராது. வேற செப்டம்பர் ஸ்டார்ட்ஸ் ஆன் சண்டே, அதனால இந்த இவ்வளோ பேஜுமே அவங்க வந்து உங்களுக்கு blank. And the next page again they will continue. So இதுதான் வந்து அவங்க layout. So this is the same till December. So directா December போயிடலாம். So December ends here. ஒரு notes page. Again finance and activity is the same. Next last few pagesல நோட்ஸுக்கு 2 பேஜ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஸ்வாட் அனாலிசிஸ்க்கு 2 பேஜ். எதர் உங்க ப்ராஜெக்ட்ஸுக்கு நீங்க ஸ்வாட் பண்றதுக்காகவும் யூஸ் பண்ணலாம், இல்ல உங்க பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்காகவும் நீங்க வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஸோ இட்ஸ் ஆல் மெத்தட்ஸ் டு இம்ப்ரூவ் யுவர் ஸ்கில்ஸ். அதுக்காக நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் அர்ஜென்ட் இம்பார்ட்டன்ட் மேட்ரிக்ஸ். அகைன் இது வந்து ஒரு பிசினஸ்ல யூஸ் பண்ற ஒரு மேட்ரிக். இது வந்து உங்க பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்காக அகைன் யூஸ் பண்ணிக்கலாம். டூ நவ், டூ லேட்டர், டெலிகேட், லைக் மற்றவங்களுக்கு எதாவது டாஸ்க் நீங்க இன்னொருத்தவங்க பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, வாட் எவர் இஸ் நாட் ரிக்வயர்ட், அதை வந்து நீங்க ஸ்பிளிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு 4 மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க which you want to use. அண்ட் தென் பிரெயின் டம்புக்காக 2 பேஜ், பிரெயின் மைண்ட் மேப்புக்காக 2 பேஜ், நோட்ஸ்க்காக 1 பேஜ், ரிமைனிங் எல்லாமே மினிட்ஸ் ஆஃப் த மீட்டிங்காக ஒரு ஃபியூ பேஜஸ். ஸோ இவ்வளோதான் இந்த பிளானர்லேயே இருக்கு. ஸோ இட்ஸ் மோர் ஆஃப் டாஸ்க். எல்லா பிளேஸ்லையும் நீங்கள் வந்து டாஸ்க் மெயின்டைன் பண்ணுற ஒரு பிளானர் ஒரு டைரி மாதிரி தான் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அடிஷ்னலாக உங்கள் பர்சனல் க்ரோத்துக்காக இதில் பெருசாக எதுவுமே இல்லை. இஃப் யூ வாண்ட் மோர் டு டெவலப் யுவர் எமோஷனல் வெல்பீயிங், ஐ திங்க் யூ ஹவ் டு கோ ஃபார் த ஜேர்னல். பட் நான் வந்து ப்ரொடக்டிவாக இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து பிளானர் போகலாம், இல்லை ரெண்டுமே வேணும்னா நீங்கள் வந்து த லிட்டில் பிளாக் பாக்ஸ் கிட்ட வாங்கிக்கலாம். அண்ட் தென் லாஸ்ட் பேஜில் இதுலேயுமே வந்து ஒரு பாக்கெட் இருக்கு, எப்படி ஜேர்னலில் இருந்துச்சோ. இதுதான் அன்பாக்சிங்கில் நான் காமிக்க மறந்துட்டேன். ஸோ இதுலேயுமே வந்து 8 ஸ்டிக்கர் ஷீட்ஸ். இது மோர் ஆர் லெஸ் நீங்கள் வந்து டாஸ்க், டு டூஸ், ஸோ அது ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ இதுதான் இதில் இருக்க 8 ஸ்டிக்கர் ஷீட்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Don't forget important reminders and கொஞ்சம் blank, like whatever you want you can write it. ஸோ இதுதான் வந்து பிளானர்ல இருக்கிற 8 ஸ்டிக்கர் ஷீட்ஸ். நீங்க வந்து இன்கேஸ் இந்த பிளானர் மட்டும் யூர் பர்ச்சேசிங்னா இந்த 8 ஸ்டிக்கர் ஷீட்ஸ் உங்களுக்கு இருக்கும். மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்க வேணாம். இந்த பேக்ல இருக்க என்வலப் நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இங்க வந்து கரெக்டா வச்சிருப்பாங்க. பட் இந்த லிட்டில் பிளாக் பாக்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த பிளானருக்கு தனியா ஒரு ஸ்டிக்கர் புக் வரும். நான் காமிச்சிருப்பேன் அன்பாக்சிங் வீடியோல. அந்த ஸ்டிக்கர் புக் வேணும்னா நீங்க வந்து அந்த லிட்டில் பிளாக் பாக்ஸ் அந்த என்டையர் கிட் வாங்கினாதான் அந்த ஸ்டிக்கர் புக் வரும். ஸோ இதுதான் இந்த ஸ்டிக்கர் புக். இன்கேஸ் யூ பர்ச்சேஸ் ஒன்லி த பிளானர், அந்த 8 ஸ்டிக்கர் ஷீட்ஸ் நான் காமிச்சேன் இல்லையா, அதுதான் வரும். இந்த புக் வந்து தனியா அந்த ஃபுல் பாக்ஸ் வாங்கினா யூ வில் கெட் அ புக் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ். ஸோ இது எல்லாமே அகைன் ரிலேட்டட் டு த பிளானர். இதே மாதிரி சிமிலரா யூ வில் கெட் ஜேர்னல் ஸ்டிக்கர்ஸ் ஆல்சோ.
இதுவும் அகெயின் அந்த லிட்டில் பிளாக் பாக்ஸ் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வரும். செப்பரேட்டாக ஜேர்னல் வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு வராது. இந்த ஜேர்னல் பின்னாடி அகெயின் சிமிலர் 8 ஸ்டிக்கர் ஷீட்ஸ் இருக்கும், அது மட்டும் உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் ஸ்டிக்கர் புக்ஸ். பட் யா, ஸோ திஸ் இஸ் த 2024 டால் எலிஃபென்ட்டோட பிளானர். ஐ ஹோப் யூ லைக் இட். I hope you found it useful. So இந்த மாதிரி journaling, planning, இந்த மாதிரி content related videos உங்களுக்கு பிடிக்கும்னா don't forget to subscribe. And அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன். Until then it's tada bye bye from Benny. Spread love, spread smiles, keep going. Bye.